Hello everyone, thank you so much again இந்த வீடியோ கிளிக் பண்ணி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிம்பிளி இர்ஃபான் சேனல். நான் உங்கள் இர்ஃபான். ஓகே, ஸோ இது என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஓகே, என்னோட ரொம்ப ஸ்பெஷல், நான் ரொம்ப எமோஷ்னலான டே கூட. என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும் இல்லையா, எஸ்பெஷலி ஃபார் மிடில் கிளாஸ் பாய் நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும். அது மாதிரி எனக்கும் ஒரு சில ட்ரீம் இருந்தது. அந்த ட்ரீமில் இப்போ நான் ஒரு ட்ரீமை அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஒரு ட்ரீம் வந்து ட்ரூ ஆகிருக்கு. ஸோ அது என்னால் நம்பவே முடியல. இப்போ கூட என்னால் ஒன்றும் நம்ப முடியல. அந்த நிகழ்வை தான் இப்போ உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ என்னோடய ட்ரீம் என்ன, அது என்ன அச்சீவ் ஆச்சுன்றதை என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப். அந்த லைக் பட்டனையும் அப்படியே லைக் பண்ணிடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ எப்படி சொல்கிறதுனே தெரில. ஏன்னா இந்த வீடியோ ஃபுல்லாகவே எனக்கு அதிகமாக நான் பேசவே மாட்டேன். ஸோ ஏன்னா எனக்கு பேச்சே அவ்வளோ வந்திருக்காது. ரொம்ப எமோஷ்னலான ஒரு டச்சிங்கான ஒரு ஈவெண்ட் எனக்கு நடந்தது என் லைஃப்பில். அதை தான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த ஈவெண்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, நான் உங்களோட இர்ஃபான். மாப்பிள்ள எங்கே வந்திருக்கோம்? இன்றைக்கி நம்ம லைஃப்போட பெரிய அச்சீவ்மெண்ட். ஓகே, ஒன் ஆஃப் த பிக் ட்ரீம், நம்மளோட மெயின் ட்ரீமான காரை வாங்கலாம்னு வந்திருக்கோம். ஸோ வந்து என்னோட பெரிய கனவு. நிறைய பேர் நான்லாம் இதெல்லாம் பண்ணிடுவேனா அப்படின்னு நினைக்கிற ஆளுங்கள்லாம் ஜாஸ்தி பேர் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து பெருசாக செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து நம்மளோட காரை வாங்கலாம்னு வந்திருக்கோம். சூப்பர். அப்படியே தமிழ்லேயே சொன்னீங்கன்னா மக்களுக்கு புரியும். எனக்கு வந்து பேச்சு வர மாட்டேங்குது. நிறைய பேசணும் அப்படின்னு நேற்று வரைக்கும் நைட்டு எல்லாம் யோசித்தேன். இர்ஃபானுக்கு பேச்சு வர மாட்டேங்குதா? எனக்கு பேச்சு வர
தேங்க்யூ ஸோ மச். இந்த வீடியோ நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. எஸ், நம்ம ஃபைனலி நம்ம வந்து கார் வாங்கியாச்சு. ஓகே, ஐ வாஸ் வெரி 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 ஹாப்பி எமோஷ்னல். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஐ வாஸ் வெரி வெரி எமோஷ்னல். ஏன்னா ட்ரீம் கார் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக அப்படின்றது ஒன்று இருக்கும். நான் வாங்கியிருக்கிறது மேபி சின்ன காராக இருக்கலாம், பெரிய காராக இருக்கா, அதெல்லாம் மேட்டர் இல்லை. நம்ம எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், நம்ம என்ன ஆசைப்படுறோமோ, எதுக்காக நம்ம வேலை பார்க்குறோமோ அந்த விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்றப்போ அது கொடுக்கக்கூடிய சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அனுபவிக்கும் போது மட்டும் தான் தெரியும். ஸோ நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அழுதுருக்கேன். என் கண்ணிலேருந்து தண்ணி வந்திருக்கு. நான் யூஸ்வலாக அவ்வளோ சீக்கிரம் அழுவ மாட்டேன். ஓகே, பட் ஆஃப்டர் வெரி லாங் இயர்ஸ், ஓகே, நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து நான் ரொம்ப எமோஷ்னலானேன். ஏன்னா நம்ம சில வாழ்க்கையில் வந்து நம்மளாம் வந்து ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் இருக்காங்க. அதுக்கு அவங்க முன்னாடி நாங்கள் அப்படி இல்லைடா, நான் உனக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்ந்து காட்டுறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து கிடைக்கிற கெத்து இருக்குது பார்த்தீங்களா, அது தனி சுகம். ஸோ எஸ், எனக்கு இந்த இடத்துல நான் வந்து என் கூட எப்போவுமே எனக்காக நின்னவங்களுக்காக நான் அவங்களுக்கெல்லாம் தேங்க் பண்ணிக்க விரும்புகிறேன். என்னோடய ஒய்ஃப், என்னோடய ஃபேமிலி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். நான் சந்தோஷப்படுறத பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆள்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஆளுங்களே இருக்காங்க என்னை சுற்றி. அவங்களுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நான் என்ன பண்ணாலும், நான் என்ன செஞ்சாலும் எனக்கு கூட கடைசி வரைக்கும் நிற்கிறது அவங்க தான். ஸோ அவங்களுக்கு என்னோடய மிகப்பெரிய நன்றிகள். வீடியோ ஷூட் பண்ணி கொடுத்த எனக்கு உமா மகேஷ், இஸ் அ ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு தான். தாராளமாக நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணலாம். அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அவரோட மற்ற ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் பாருங்கள். அண்ட் பன்னாரியம்மன் ரெனால்ட் ஷோரூமுக்கும் வந்து என்னோட ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து அங்கே சூப்பரான ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி எனக்கு கொடுத்தாங்க, நல்லா கவனிச்சாங்க. அவங்க சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி பாலா, ஓகே, எனக்கு வந்து அந்த சேல்ஸ் இருப்பேன் வந்து எனக்கு தம்பி மாதிரிங்க. நீங்கள் அவரோட நம்பரும் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ யாருக்காவது ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ரெனால்ட்டில் வாங்குறதுக்குன்னா தாராளமாக திருச்சியில் இவங்க ஷோரூமை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நல்லா ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுத்தீங்க. பாலா வந்து எனக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணார் அப்படின்னா, எல்லாம் டாக்குமெண்டேஷன் ஆகட்டும், ப்ராசஸிங் ஆகட்டும், கார் என் கையில் கிடைக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேகமாக பண்ண முடியுமோ அவ்வளோ வேகமாக பண்ணி கொடுத்தாரு. இட் வாஸ் அ சூப்பர் ஸ்பீட் அப்படின்னு தான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பெரிய வெயிட்டிங் பீரியட்லாம் கொடுக்கல. நான் புக்கிங் பண்ணி ஒரு 3-4-5 டேஸ்லேயே வந்து எனக்கு கார் கையில் கொடுத்துட்டாங்க. தட் வாஸ் வெரி வெரி ஹாப்பி. காரோட ஐ எம் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி. ஸோ நான் எப்படி கேட்டனோ, நான் என்ன கேட்டனோ எல்லாமே அதே மாதிரி வந்து அவங்க பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கும் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இனிமேல் வரப்போகிற வீடியோக்களில் நிறைய வீடியோக்கள் கார் ரிலேட்டட் வீடியோஸ் வரும். அண்ட் இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரும் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. Until then, bye bye from Ladies and gentlemen.